அந்த கார்ல இடையில வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. கார் பஞ்சர் ஆயிடுச்சா? ஆமா. சரி. போற வழியில என்ன பண்றது? அப்போ ஒரு ஆட்டோ பிடிச்சு போவோம். சரி. ஆட்டோ பிடிச்சு போறாங்க. ஆட்டோ பிடிச்சு போலாமா இல்ல ஏறி போலாமா? ஆட்டோக்குள்ள உட்காந்துட்டு போறாங்க. ஆட்டோக்குள்ள ஏறி உட்கார்ந்து போறாங்க. சரி, ஓகே. பஞ்சரான கார்ல இருந்து கீழே இறங்கி ஆட்டோல போறாங்க. எப்படி போறாங்க? இப்ப ஸ்டார்ட் எடுத்தாங்க ஆட்டோ. அப்படியே ஒரு வளைவு வருது. ஆமா, அப்போதைக்கு ஆரம்பி எழுதுறாங்க. சூப்பர்.